ஹாய் ஆல் கிட்ஸ், எல்லாத்துக்குமே பிடிச்ச கன்ஸ்ட்ரக்ஷன் டாய்ஸ் இப்போ நம்ம பிக்னிக் ஸ்டோரில் ப்ரீமியம் குவாலிட்டியில் லான்ச் பண்ணியிருக்கோம். இப்போ பார்க்க போகிறது 2-in-1 எக்ஸ்கவேட்டர். இது நம்மக்கிட்ட 2 சைஸில் அவைலபிளாக இருக்குது. நல்ல டீட்டெயில்டு ஃபினிஷோட ப்ரீமியம் குவாலிட்டியில் அவைலபிளாக இருக்குது. சின்ன சைஸோட ப்ரைஸ் வந்து வெறும் 250 rupees தான். அண்ட் பெரிய இதில் லைட் அண்ட் சவுண்ட் எஃபெக்ட்ஸோடு வரும். இன்னும் டீட்டெயில்டு எஃபெக்டோடு இருக்குது. அந்த ப்ராடக்ட்டோட ப்ரைஸ் வந்து வெறும் 700 rupees. உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் வேணும்னா டேரெக்டாக நம்ம வெப்சைட்டில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் ஆல்ரெடி நிறைய பேர் இந்த ப்ராடக்ட் ஆர்டர் பண்ணி ரிவ்யூ வீடியோ ஷேர் பண்ணியிருந்தீங்க. தேங்க்யூ ஸோ மச்.